அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் முத்துசெல்வம் வானிலை அறிக்கை. இன்றைய விரிவான காலை வானிலை அறிக்கை தேதி மார்ச் மாதம் 22/3/2021 திங்கட்கிழமை அதிகாலை 4 மணி விரிவான காலை வானிலை ஆய்வு முடிவு. இதுவரை நமது வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்த நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கக்கூடிய அந்த பெல் ஐக்கான் மீது கையை வைத்து ஆல் என்கின்ற பெல் பட்டனை தொட்டு சப்ஸ்கிரைப்டாக மாற்றிக்கொள்ளுங்கள். இன்றைக்கான காலை வானிலை அறிக்கையை பார்க்கலாம். இன்று தமிழகத்தில் முதலில் மழை வாய்ப்பை பார்த்து விடலாம். இன்றைக்கு மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மழை பெய்வதற்கான வாய்ப்பு என்பது அதிகமாகவே இருக்கிறது. நேற்றை காட்டிலும் இன்றைக்கு கூடுதல் மழை எதிர்பார்க்கப்படுகிறது. நேற்று மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பல இடங்களில் மழையானது பெய்தது. நாம் அறிவித்தது போலவே கன்னியாகுமரி மாவட்டத்துடைய மேற்கு தொடர்ச்சி பகுதியில் ஆங்காங்கே, திருநெல்வேலி மாவட்டத்துடைய மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலும் ஆங்காங்கே, தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி கடையநல்லூர் பகுதி அறிவித்து வந்தோம். அங்கேயும் பரவலாக மழை, சாரல் முதல் மிதமான மழை பெய்திருக்க வேண்டும் கடையநல்லூர் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில். அதேபோல் கோயம்புத்தூருடைய வால்பாறை பகுதி, பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை இந்த மாதிரி பகுதியெல்லாம் ஓரளவுக்கு மழை பெய்திருக்க வேண்டும். திருப்பூர் மாவட்டத்துக்கு எட்டியிருக்காது. ஆனால் கோயம்புத்தூர், நீலகிரி மற்றும் தேனி மாவட்டத்திற்கு வடக்கே இருக்கக்கூடிய அனைத்து பகுதியிலும் பெய்திருக்க வேண்டும். போடி நாயக்கனூர் இந்த பகுதியிலும் ஓரளவுக்கு மழை பெய்திருக்க வேண்டும். அதே போல் பார்த்திங்கன்னா இன்று முதல் தமிழகத்தின் மழை வாய்ப்புகள் இன்றைக்கு கன்னியாகுமரி மாவட்டத்துடைய மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, திருநெல்வேலி மாவட்டத்துடைய மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, தென்காசி மாவட்டத்துடைய மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி மற்றும் தென்காசி மாவட்டத்தில் அனைத்து பகுதியிலுமே அது விருதுநகர் மாவட்டம் வரை முன்னேறி பெய்யும். இன்றைக்கு மதுரை மற்றும் மதுரையோட வடக்கு பகுதி, தேனி இந்த பகுதி முழுவதுமே இவ்வளோ தான் இருக்கும் இன்றைக்கி. அதே போல் பார்த்திங்கன்னா இம்மாத இறுதியில் எதிர்பார்க்கப்பட்ட அந்த நிகழ்வுங்கிறது நேற்றே உறுதி செய்து விட்டோம். அது எங்கு உருவாகும், எங்கு நகரும், எங்கு கரையை கடக்கும் என்பதையும், கரையை கடக்குமா அல்லது கடல் வழியாகவே அது வேறு ஒரு நாட்டை நோக்கி பயணிக்குமா என்பதை நேற்றே ஒரு வரைபடம் மாதிரி உங்களுக்கு வெளியிட்டேன். அதே நிலைதான் தொடர்கிறது. துளியும் மாற்றமில்லை. நம்மளுடைய தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில், இந்திய பெருங்கடலை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகி பின்னர் தாழ்வு பகுதியாக 28, 29 அல்லது 30ஆம் தேதி மாறக்கூடும். இலங்கையை ஒட்டி கொழும்பு, அதற்கு தெற்கு மற்றும் தெற்கு பகுதி முழுமை அந்த கொழும்பு கடல் பகுதியை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதியில் உருவாக வாய்ப்பு இருக்குது என்பதை நேற்றே உறுதிப்படுத்தினோம். அதில் எந்தவித மாற்றம் இல்லை. ஆக சூரியனின் குத்துக்கதிரை பார்த்திங்கன்னா இப்போது நேற்று முதல் நம்மளுடைய பகுதியில் விழத் தொடங்கியிருக்கிறது. இதன் காரணமாக இரவு நேரங்களில் புழுக்கம் என்பது அதிகரித்து காணப்படும். வெப்பநிலைங்கிறது தமிழகத்தில் உயர்ந்து தான் காணப்படும். வெப்பநிலை எவ்வளோ தான் உயர்ந்தாலும் மழை என்பது இப்போ இந்த டைமில் வட தமிழகம், டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர பகுதிகளெலாம் மழை இருந்திருக்காது. அதே போல் இனிமேல் எப்போ மழை இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த சிஸ்டம் வருகிறது அல்லவா. இப்போ இது 29, 30 தேதி முதல் தென் தமிழகத்திற்கு மழையை கொடுக்கும். 31 முதல் ஏப்ரல் முதல் வாரம் வரை, ஏப்ரல் 4 வரை அல்லது ஏப்ரல் 5 வரையாவது குறைந்தபட்சம் நல்ல மழையை கொடுக்கும். சூப்பரான மழை இருக்கும் தென் தமிழகத்திற்கு. அந்த இப்போ உதாரணத்துக்கு நம்ம சொல்லணும்னா ஒக்கி சைக்ளோன் வந்தப்போ இதே நிலை தான். அதுக்கப்புறம் ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை வந்தது, அப்பையும் இதே நிலை தான். அதுக்கப்புறம் பொங்கல் டயத்தில் வெறும் ஒரு லோ தான், ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை தான் குமரிக்கடலை ஒட்டி அந்த மாலத்தீவு பகுதியில் அமைந்தது. அதற்கே தென் தமிழகம் முழுவதுமே தாமிரபரணி ஆறு, மற்றபடி அனைத்து ஆறுகளுமே நிரம்பியது. தாமிரபரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. அதே போல் தான் இப்போ வருவதும் அதே போல் தான். தாமிரபரணி ஆற்றில் வெள்ளம் ஏற்படும். கண்டிப்பாக திருநெல்வேலி மாவட்டம் பாதிக்கப்படும். கன்னியாகுமரி மாவட்டத்தில் கனமழை நிச்சயம். அதில் தூத்துக்குடி மாவட்டமும் பெரும்பாலும் மாநகர் பகுதியெல்லாம் பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்குது. உறுதியாக அறிவிக்கலாம், உறுதியாக சொல்லலாம். ஒரு 48 மணி நேரத்திற்கு 2 நாளைக்கு விடாமல் மழை பெய்கிற அளவுக்கு மழை பெய்யும். குறிப்பிட்ட நாட்களை அறிவிக்கிறேன். 2 நாள் இடைவிடாது மழை இருக்கும் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரிக்கு. அந்த நிகழ்வு மன்னார் வளைகுடாவுக்கு வரக்கூடிய 31ஆம் தேதியோ அல்லது
ஏப்ரல் 1, 2 தேதிகளில் அது குமரிக்கடல் மற்றும் மன்னார் வளைகுடா பகுதியில் வந்து தீவிரமடையும். முதல்ல காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறி அது நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறி இலங்கை தெற்கு இலங்கை கரையை கடந்து மன்னார் வளைகுடா குமரிக்கடல் அருகே வரும்போது அது செயலிழந்த நிலையில் இருக்கும். அதற்கு மீண்டும் கடலில் இறங்கி வெப்பநிலையும் காற்றும் கிடைத்த பின்னர் மற்றும் கடல் நீரோட்டங்கள் சாதகமாக இருப்பதன் காரணமாக அடுத்த நிலைக்கு செல்லும். தீவிரம் மீண்டும் அடையும். மீண்டும் ஒரு லோ நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறி ஒரு தாழ்வு மண்டலம் டீப் டிப்ரெஷர் வரை அதிகப்படியாக எதிர்பார்க்கப்படுகிறது. புயல் குமரிக்கடலில் உருவாகினால் அது சோமாலியா, ஏமன், ஓமன் இந்த நாட்டை நோக்கி பயணிக்கும். ஆனால் நல்ல மழையை கொடுத்துட்டு தான் போகும். உருவாகும் வாய்ப்பு இருக்கிறது. என்னென்று பார்த்திங்கன்னா 29 டிகிரி செல்சியஸ் இருக்கிறது வெப்பநிலை. சில இடங்களில் 30 டிகிரி கூட இருக்கிறது. மற்றும் நம்மளுடைய சூரியனின் குத்துக்கதிர் கூட விழுகிறது. இதெல்லாம் நம்மளுக்கு சாதகம் தான். மேடம் ஜூலியன் ஆக்சிலேஷன் தீவிரமாக தான் இருக்கிறது. அதாவது குறிப்பிட்ட அளவு தான் அந்த நிகழ்வு முன்னேறும். அந்த மன்னார் வளைகுடானா ராமநாதபுரம் வரைக்கும் கூட முன்னேற வாய்ப்பில்லை. அதற்கு கீழே தான் குமரியை தொடுவது என்பது கடினம். குமரியை தொடாமல் கூட அப்படியே இந்திய பெருங்கடல் குமரிக்கடல் வழியாகவே அது அரபிக்கடலை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்பு இருக்குது. மாலத்தீவு அருகே கண்டிப்பாக நிலை வரும். மாலத்தீவு அருகே நிலை வரும்போது ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் நல்ல மழை இருக்கும். ஏப்ரல் 1 முதல் ஏப்ரல் 4 வரைக்கும் தமிழ்நாடு முழுவதுமே பரவலாக மழை. அதில் குறிப்பிட்ட குமரிக்கடலை ஒட்டி அமையும் பட்சத்தில் அது ஒட்டுமொத்த 38 மாவட்டங்கள் ப்ளஸ் புதுச்சேரி காரைக்காலுக்கும் நல்ல மழையை கொடுக்கும். தொடர்ந்து இணைந்திருங்கள். இதை பற்றியான முழு விளக்கம் இனி வரக்கூடிய நாட்களில் உறுதி செய்த பின்னர் ஒரு முழுமையான வானிலை அறிக்கையாக என்னால் முடிந்தவரை உங்களுக்கு விரைவாக வழங்குகிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது உங்கள் முத்துசெல்வம் வானிலை அறிக்கை.